டர்போல இருந்து இந்த சவுண்ட் எதனால வருதுன்னு வச்சிருக்கீங்களா? இல்ல இந்த சவுண்ட் தான் எதனால வருதுன்னு வச்சிருக்கீங்களா? நான் சொல்றேன். டர்போக்கு ரெண்டு சைடு இருக்கு. ஒன்னு ஹாட் சைடு, இன்னொன்னு கோல்ட் சைடு. ஹாட் சைடுல பாத்தீங்கன்னா எக்ஸாஸ்ட் மேனிஃபோல்ட்ல வர ஹாட் ஏர் மூலமா டர்பைனை ரன் பண்ணுது. கோல்டு சைடு அட்மாஸ்பியரிக் ஏர்ல இருந்து வர ஏரை உள்ள வாங்கி டர்பைன் ரன் ஆகிறதுனால அந்த ஏரை கம்ப்ரஸ் பண்ணுது. கம்ப்ரஸ் பண்ண ஏர்ல ஆக்சிஜன் மாலிகூல்ஸ் ரொம்ப அதிகமா இருக்கும் அண்ட் டென்சிட்டி ரொம்ப அதிகமா இருக்கும். ஏர் டென்ஸா இருக்கனால நமக்கு மோர் ஏர் கிடைக்குது. ஸோ மோர் ஏர், மோர் ஃபியூல், மோர் பெர்ஃபார்மன்ஸ். இதான் டர்போட மெக்கானிசம். பட் இந்த சவுண்ட் எதனால வருது? ஸோ நீ ஆக்சிலேட்டர் கொடுக்கும்போது டர்பைன் ரன் ஆகும், ஏர் வந்துட்டு த்ராட்டில் பாடி வழியா இன்ஜினுக்கு போகும். இதுவே ஆக்சிலேட்டர் இருந்து கால் எடுத்தாச்சுன்னா டர்பைன் ஸ்டாப் ஆயிடும், த்ராட்டில் பாடியும் க்ளோஸ் ஆயிடும். பட் இதுக்கு நடுவில் இருக்கிற இந்த பைப் லைன்ல அந்த ஏர் மாட்டிக்கும். இந்த ஏர் பேர் தான் கம்ப்ரஸ்ட் சர்ஜ்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த ஏர் வந்துட்டு முன்னாடியும் போக முடியாம பின்னாடியும் போக முடியும், நடுவில் மாட்டிக்கும். ஃபைனலி டர்பைன் வழியாக வெளியே போக பார்க்கும். டர்பைன் ஃபின்ஸ் அந்த ஏர் ஸ்லைஸ் பண்ணும். ஸோ அதனால வர சவுண்ட் தான் இந்த சவுண்ட். இன்னொரு சவுண்ட் என்ன சவுண்ட்னா, டர்போக்கும் த்ராட்டில் பாடிக்கு நடுவில் ப்ளோ ஆஃப் வால்வ்னு ஒன்று வச்சிருவாங்க. அந்த ஏர் ஈஸியாக வெளியே போறதுக்காக ப்ளோ ஆஃப் வால்வ் கொடுத்துருப்பாங்க சில கார்ல. அந்த கார்ல வர சவுண்ட் தான் இந்த சவுண்ட்.